கேடி ஸ்குவாட், இன்னைக்கு நம்ம திண்டிவனத்துல ஒரு ஹிடன் ஜிம் கண்டுபிடிச்சிருக்கோம். ரொம்பவே ஹார்டா இருக்கு. இது ஹாட் சாக்லேட் தான். நீங்க இங்க ஹாட் சாக்லேட் லேயர் ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகுது. நான் டேஸ்ட் பண்ணேன், என் மூளையே சில்ல ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணணுமா? ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. என்னுடைய சேனல் பெயரை சொன்னீங்கன்னா ஷாப்ல ஆஃபர் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போங்க. ரேணு கஃபேஸ், திண்டிவனம் எம்ஆர்எஸ் ஐஓபி பேங்க் ஆப்போசிட், வாணியம் பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் இருக்கு.